அசாம் மாநிலம் சோனித்பூரை மையமாக கொண்டு பலத்த நிலநடுக்கம் ஒன்று இன்று காலை அளவில் ஏற்பட்டது. 6.4 அளவிலான இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் மொத்த வடகிழக்கு மாநிலங்களிலும் உணரப்பட்டதாக அசாமில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தலைநகர் குவஹாத்தியில் இருந்து சோனித்பூர் வெறும் 150 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. எனவே இந்த நிலநடுக்கம் குவஹாத்தியில் வலுவாக உணரப்பட்டது என்று 2 முறை பலத்த அதிர்வு உணரப்பட்டது என்பதால் மக்கள் வீடுகளில் இருந்து வெளியேறி தெருவுக்கும் சாலைக்கும் வந்தனர். பெரிய நிலநடுக்கம் அசாமை தாக்கியுள்ளது. அனைவரின் நலனுக்காகவும் நான் பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாவட்டங்களில் இருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்று அசாம் முதல்வர் சரபானந்த் சோனோவால் கூறியிருக்கிறார். மேலும் பல முக்கிய தகவல்களுக்கு இணைந்திருங்கள் உங்கள் சக்சஸ் 7 சேனலுடன். நன்றி, வணக்கம்.